Hi friends, welcome to DD's Home. நேத்து வந்து மீட் மார்க்கெட்ல வந்துட்டு இந்த வெலை மீன் தான் வந்து வாங்கியிருந்தோம். 2 மீன். இந்த மீனை வந்து வாங்கிட்டு அங்கேயே க்ளீன் பண்ணி கட் பண்ண வந்து கொடுத்தாச்சு. பாருங்க அந்த அண்ணா வந்து நல்லா செதில்லாம் எடுத்துட்டு நல்லா சுத்தமா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. மீன் க்ளீன் பண்றத பார்க்கறதே ஒரு சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். அதனால தான் வந்து உங்களுக்கு வீடியோ கவர் பண்ணி காட்டலாம்னு நினைச்சேன். அந்த அண்ணா வந்து நல்லா பொறுமையாக அழகாக க்ளீன் பண்ணி தின்னா வந்து நான் ஸ்லைஸ் போட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நல்லா தின்னா ஸ்லைஸ் போட்டு கொடுத்தாங்க. இது வந்து 2 மீன் வந்து 700 ரூபாய் அண்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து 30 ரூபாய் வாங்கினாங்க. இந்த மீன் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். அதனால தான் இந்த மீன் வாங்கியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுதான் இன்னைக்கான வீடியோ. பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.